Hi friends, welcome to our channel Star Samaiyal and Beauty Tips Tamil. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ஹோம் ரெமெடி எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே அந்த கோல்டு அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் வரும். கோல்டு வந்தாலே தலைபாரமாக இருக்கிறது, அதுக்கப்புறமா மூக்கடைப்பு, அந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம எல்லோருமே ஃபேஸ் பண்ணி இருப்போம். நம்ம நார்மலாக அந்த மாதிரி இருக்கும்போது டேப்லெட் போடுவோம், டாக்டர்கிட்ட போவோம், அதுக்கப்புறமா ஹோம் ரெமெடிஸ்லாம் கொஞ்சம் பண்ணி பார்ப்போம். அந்த கஷாயம் குடிக்கிறது அந்த மாதிரியான விஷயம்லாம் நம்ம பண்ணுவோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த வேடு பிடிப்பாங்க பார்த்தீங்களா, நம்ம வந்து நார்மலாக ஒரு டியூப் வாங்கி சுடு தண்ணியில் காய்ச்சி அதில் போட்டு நம்ம வந்து வேடு பிடிப்போம். ஆனால் வேடு பிடிச்சா கூட சில பேருக்கு அது 2 வாட்டி பிடிக்கிறப்ப தான் அவங்களுக்கு வந்து சரியாகும், இல்லை அவங்க வந்து ஒரு 3 வாட்டி பிடிக்கிறப்ப தான் அவங்களுக்கு சரியாகும், அந்த மாதிரி இருக்கும். நாம் இன்றைக்கி வந்து வேடு பிடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெமெடி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணாலே போதும், இதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். உங்களுடைய அந்த தலைபாரமாக இருக்கட்டும், மூக்கடைப்பாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனையிலேருந்தும் உங்களுக்கு சீக்கிரமாகவே ரிலீவ் அடையும். இந்த ரெமெடியை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு ஈஸியாக கன்வே ஆகும். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ அப்லோட் பண்ணும்போதும் நோட்டிஃபிகேஷன் ஒன்றைக்கொன்னே வந்து சேரும். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய இந்த வேடு பிடிக்கிற தண்ணியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஃபர்ஸ்ட் நமக்கு வேப்பிலை தேவை. வேப்பிலை உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட மரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் நான் எந்த அளவுக்கு அந்த வேப்பிலை எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு. நிறைய எடுத்துக்கோங்க. வேப்பிலை தான் வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்று. இதை நாம் இப்போது எல்லாமே வந்து உருவி ஒரு தட்டில் வந்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே வந்து உருவி ஒரு தட்டில் வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் நான் எந்த அளவுக்கு நிறைய எடுத்திருக்கேன் அப்படின்ட்டு. இப்போது நாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். நான் இங்கே ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து வச்சுருக்கேன். தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வேடு பிடிக்கிறதுக்கு எந்த லெவலுக்கு வைப்போமோ அந்த லெவலுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருவி வச்சுருந்த அந்த வேப்பிலை எல்லாமே அந்த தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் கூட வேப்பிலையை வந்து வேஸ்ட் பண்ணாமல் எல்லா வேப்பிலையும் தண்ணியில் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாமே வந்து நல்லா டிப் பண்ணி விடுங்க. இப்போ நாம் இதில் நம்மக்கிட்ட கல்லுப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா சால்ட் இருக்குது அப்படின்னாலும் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கல்லுப்பு இல்லைனா சால்ட் அதோட அளவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1/2 கைப்பிடி அளவு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை பார்ப்போம். இப்போ கரெக்டாக 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் கலர் வந்து செம்மையாக சேஞ்ச் ஆகியிருக்கு. இந்த டைம் நீங்கள் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு கடையில் பார்த்தீங்கன்னா அந்த தைலம் ஒன்று விற்கும், வேடு பிடிக்கிற தைலம். அந்த தைலமை நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட நார்மலாக வீட்டில் வந்து தைலம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம நார்மலாக கை கால் வலிக்கலாம் அப்ளை பண்ணுற அந்த தைலமை கூட இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்கள்கிட்ட வந்து நீலகிரி தைலம் இலை வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீலகிரி தைலத்தோட அந்த ஸ்மெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் தைலம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நம்ம எங்கே வேடு பிடிக்க போகிறோமோ அந்த பிளேஸ்க்கு கொண்டு போய்ட்டு நீங்கள் தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி நார்மலாக வேடு பிடிப்போமோ அந்த மாதிரி நீங்கள் பெட்ஷீட்டோ இல்லைனா டவலோ எது வேணாலும் நீங்கள் வந்து போத்திட்டு நீங்கள் வேடு பிடிக்க ஆரம்பிக்கலாம். இந்த ரெமெடி பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெமெடியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெமெடி யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த ஃபஸ்ட் டைமாக செம்மையான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமெடி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இந்த ரெமெடியை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரிசல்ட் என்ன இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. உங்களை வேறொரு புது வீடியோவில் சீக்கிரமாக சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.